ஹலோ ஹாய் வெல்கம் டு மை vlog. திஸ் இஸ் சச்சின். என்னென்னா நான் ஒரு 3 days பிஃபோர் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து சில விஷயங்கள் கேட்டிருந்தேன். இந்த மாதிரி எனக்கு கொஸ்டின் கேளுங்க, இல்லாட்டி எனக்கு கண்டென்ட்டுக்கு நெக்ஸ்ட் ஐடியாஸ் கொடுங்க அப்படின்ட்டு. கண்டென்ட்டுக்கு யாரும் ஐடியா கொடுக்கல, ஒரே ஒரு பையன் கொடுத்தான். அவன் கொடுத்த ஐடியாவை நான் சீக்கிரமாக நெக்ஸ்ட் vlogல பண்ணுவேன். அண்ட் ஆல்சோ கொஸ்டின்ஸ், நான் என்னோடய லாஸ்ட் vlogல வந்து நான் கொஸ்டின்ஸ் கண்டினியூ பண்ணேன். பட் ரொம்ப பெருசாக போனதுனால அது வரைக்கும் முடிச்சுட்டு அடுத்த vlogல கண்டினியூ பண்ணுறேன்னு சொன்னேன். ஸோ இதுதான் இது என்னோட வாழ்க்கை, இது எங்களோட கதை. Let's go to the questions. First question, why don't you try After Effects animation in your vlogs? I love to try After Effects animation in my vlogs, but அதுக்கான ஒரு ஃபீல் எனக்கு வரல After Effects யூஸ் பண்ணோம் அப்படின்ட்டு. அண்ட் எனக்கு வந்து After Effects பேசிக்ஸ் தான் தெரியும். அதனால் வந்து நான் ஃபர்தராக அது என் vlogலலாம் நான் யூஸ் பண்ணதில்லை. பட் இனிமேல் ஃப்யூச்சரில் நான் கண்டிப்பாக என்னோட vlogsல யூஸ் பண்ணுவேன். If you had 3 chances to change 3 decisions you would have taken in your life, what would you do? It's a very good question, but I don't think I would have changed anything in my life because இது வரைக்கும் நான் எடுத்த டெசிஷன்ஸ் தான் வந்து நான் இந்த இடத்துல வந்திருக்கிறதுக்கு காரணம். அண்ட் நான் டெசிஷன்ஸ் சேஞ்ச் பண்ணால் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டணும் அப்படின்னு கூட எனக்கு ஒரு பக்கம் தோணுது. பட் நான் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் 3 விஷயங்கள்லாம் சேஞ்ச் பண்ணுறது. மை ஃபர்ஸ்ட் லவ் நான் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கல. நான் ஃபர்ஸ்ட் லவ்வை அப்ரோச் பண்ண விதத்தை சேஞ்ச் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேபி தட்ஸ் இட். நெக்ஸ்ட் கொஸ்டின். ஓகே, இந்த கொஸ்டின் நான் வந்து என்னென்னா என் ஃப்ரெண்டு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அந்த கொஸ்டின் வந்து எனக்கு ஸ்டார்டிங்கில் புரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எப்படியோ ஒரு 1 hour to ½ hour வந்து ஒரு கான்வர்சேஷனே போச்சு. வாட் இஸ் தட் கொஸ்டின் அப்படின்றதுனால. ஸோ அந்த கொஸ்டின் என்னென்னா, why don't you have a constant feeling for anything you dream? You are one grace diminishing person. Ouch, that's கொஞ்சம் அஃபெண்டிங். பட் இருந்தாலும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் என்னோட ட்ரீம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இட்ஸ் அ பிளேஸ் டு ரீச். அந்த பிளேஸை ரீச் பண்ணுறதுக்கு நான் டிஃப்ரெண்ட் மீடியம்ஸ் யூஸ் பண்ணுறேன். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து டி நகரில் இருக்கீங்க, நீங்கள் வந்து மரீனா பீச் போகணும். ஃபர்ஸ்ட் வந்து உங்ககிட்ட வண்டி இருந்தால் நீங்கள் வண்டியில் போவீங்க. பைக் இல்லை அப்படின்னா நீங்கள் சைக்கிளில் போவீங்க, சைக்கிளில் இருந்தால். ஸோ சைக்கிளும் இல்லைனா நீங்கள் ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பிடிச்சி போவீங்க, ஆட்டோ, பஸ், எனிதிங். இப்போது இதெல்லாம் கூட இல்லை அப்படின்னும் போது யூ வில் ஆஸ்க் அ ஃப்ரெண்ட் டு பிக் யூ அப் ஆர் ஹெல்ப் யூ அவுட். அண்ட் அதுவும் இல்லை அப்படின்னா யூ வில் ஸ்டார்ட் ரன்னிங். இஃப் யூ கான்ட் ரன் யூ வில் ஸ்டார்ட் வாக்கிங். த டெஸ்டினேஷன் இஸ் டு ரீச் தட் பாயிண்ட். ஃபில்ம் மேக்கிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கிராஃப்ட். அந்த ஃபில்ம் மேக்கிங்கில் நான் பர்டிகுலராக நான் சினிமோட்டோகிராஃபர். ஸோ சினிமோட்டோகிராஃபி தான் நான் மெயினாக எப்போவுமே பண்ணுவேன். பட் ஆஸ் த ஃபில்ம் மேக்கிங் இஸ் த மெயின் கோல், நான் சினிமோட்டோகிராஃபராக ஒர்க் பண்ணுறேன். சினிமோட்டோகிராஃபராக எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்காத நேரத்தில் நான் சினிமோட்டோகிராஃபராக மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இல்லாமல் எனக்கு கிடைக்கிற மற்ற ஆப்பர்ச்சுனிட்டி, ஃபார் எக்ஸாம்பிள் டு பி அன் அசிஸ்டன்ட் டைரக்டர், டு பி அசிஸ்டன்ட் ரைட்டர் ஆர் எடிட்டர், to do an internship under anyone, to be in a filmmaking process, I'll take it. I won't wait for it. So seize the every opportunity you have. Adhaan. What makes you feel proud or that you have accomplished something? Proud. I am very proud of my room. Okay, so I am very proud of my room. And பேசிக்காக என் லைஃப்பில் வந்து நான் பயங்கரமாக ஒன்று அச்சீவ் பண்ணிட்டேன், இதை நான் பயங்கரமாக அக்காம்ப்ளிஷ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்துலையும் பர்டிகுலராக ப்ரௌடாக இல்லை. பட் இருந்தாலும் எனக்கு சின்ன சின்ன விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு எஸ்டர்டே வந்து நான் ஒரு விஷயம் நான் பெயிண்ட் பண்ணேன் எரோட்டிக்காக. I'm கொஞ்சம் ஹாப்பி அபவுட் தட். I am not exactly proud about that. I'm just happy about what I am doing, and I'm happy about the product I'm posting on YouTube, and I'm happy about my work. Sometimes I fail to be happy because I'll do silly mistakes. As humans we all do mistakes. So அதனால் நான் வந்து ப்ரௌட் அப்படின்னு சொல்ல மாட்டேன். I'm happy. ப்ரௌட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் இருக்கும், பார்க்கலாம். To climate inspire you artistically? It's raining here. இன்றைக்கி செம வெயில். இது வந்து நான் ஒரு 3 to 4 days பிஃபோர் போட்டதால் அன்றைக்கி கேட்டிருக்காரு. அண்ட் ஆர்டிஸ்ட், எல்லா ஆர்டிஸ்ட்டையும் வந்து கிளைமேட் வந்து ஒரு விதத்தில் இன்ஸ்பயர் பண்ணிகிட்ருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஐ ஹாவ் அ ஃப்ரெண்ட், ஓகே, தீபிகா. ஷீ இஸ் அ டான்சர்.
அவங்க வந்து த ட்ராமா குயின்ஸ் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அந்த யூடியூப் சேனலில் அவங்க வீக்லி டான்ஸ் வீடியோஸ் போஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு பார்ட் மைண்டில் வச்சுட்டு அவங்க டான்ஸ் வீடியோ எடுக்கலான்னு போகும்போது இட் வாஸ் ரெய்னிங் and they decided to change the song and they decided to dance in the rain. ஓகே, அந்த மாதிரி climate அப்படின்ற விஷயம் வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டையும் வந்து நிறைய விதத்தில் இன்ஸ்பயர் பண்ணும். நைட் வந்து ஒரு விதமான தாட்ஸ் தரும், ஆஃப்டர்நூன் ஒரு விதமான தாட்ஸ் தரும். இப்போ டான்ஸ் மட்டும் இல்லாமல் பெயிண்டர்ஸ், போயட்ஸ், ரைட்டர்ஸ், ஆர்கிடெக்ட்ஸ் ரெயின் மூலயமா இல்லை ஸ்னோஃபால் மூலயமா வந்து அவங்களுக்கு பல விதமான ஐடியாஸ்லாம் வந்திருக்கு, தாட்ஸ்லாம் வந்திருக்கு. எவ்ரி ஒன் ஹேஸ் தேர் ஓன் ஃபீல் ஃபார் த கிளைமேட் சேஞ்ச் ஆகும் போது நம்மளோட மூட் எல்லாமே ஷிஃப்ட் ஆகுது. ஆஸ் அன் ஆர்டிஸ்ட் ஐ திங்க் கிளைமேட் இஸ் லைக் ஒன் பிக் இன்ஸ்பிரேஷன் டு எவ்ரி ஒன். ஸ்டார்டிங் அ பாட்காஸ்ட் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சேன். பட் எனக்கு அந்த பாட்காஸ்ட்டோட கல்ச்சர் இல்லை பாட்காஸ்ட்டில் என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பேசணும் அப்படின்ற விஷயம் எனக்கு இன்னும் கிளியராக தெரியல. அதனால் நான் வந்து இன்னும் பாட்காஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுற ஒரு இடத்துக்கு போகலன்னு நினைக்கிறேன். பட் ஐ ஹாவ் மைக்ஸ், பட் ஐ டோன்ட் நோ ஹவு டு use my system and I don't know how to like install the mic and connect to my PC and start a podcast or live stream. I'll be working on it in future. Podcast வேணும், நான் நல்லா பேசுகிறேன், நான் நல்லா உங்களை இன்ஸ்பயர் பண்ணுறேன், மோட்டிவேட் பண்ணுறேன் அப்படின்னா பாட்காஸ்ட் வேணும் அப்படின்னா ப்ளீஸ் லீவ் அ காமெண்ட் saying that it will be nice if I do a podcast. How do you edit your photos? நான் ஸ்னாப்சீட்டில் தான் மோஸ்ட்டாக என் ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே எடிட் பண்ணேன். ஃபோட்டோஸ், என்னோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட், என்னோட தம்ப்நெயில் எல்லாமே ஸ்னாப்சீட்டில் தான் எடிட் பண்ணுறேன். நான் ஸ்னாப்சீட் யூஸ் பண்ணும்போதெல்லாம் முக்கியமாக 3 விஷயம் பண்ணுவேன். அதோட டீட்டெயில்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுவேன், அதோட ஷேடோஸ் கம்மி பண்ணுவேன், அண்ட் ஹைலைட்ஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் கம்மி அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவேன். அப்புறம் RGB கர்வில் வந்து கண்டிப்பாக ரெட்டை கொஞ்சம் குறைச்சிருவேன். ஐ டோன்ட் நோ வை ஐ ஹாவ் திஸ் ஃபீல் டுவர்ட்ஸ் த க்ரீன் tint in my photos. If the world is about to end in a week, what will you want to do? I hope the world doesn't end in a week because I have a lot of things in my head to do. But if the world is ending in a week from today, I'll start shooting a lot of things. So when the world is dying, I'll be also dying. When I'm dying, I'll be with my camera shooting something. யாருன்னா அதுக்கப்புறம் உயிரோடு இருந்து பார்த்தாங்கன்னா I'll be like, oh, here's the footage of the world is ending. That will be a nice thing. What did you learn from your past relationship? Good question, and I don't have an answer for that because I've never been on a relationship before. I've been in love, I've been with people, but அதில் வந்து நான் கற்றுக்கிட்டது என்னென்னா எவ்ரி ஒன் ஹேஸ் தேர் ஓன் தாட்ஸ் அண்ட் தேர் ஓன் philosophy towards life, and அந்த ஃபிலாசபியை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா நம்மளோட ஃபிலாசபி அவங்க சேஞ்ச் பண்ணணும் நம்ம நினைக்க மாட்டோம், அதே மாதிரி அவங்களோட ஃபிலாசபி நம்ம சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. அண்ட் ஆல்சோ I know this one thing called judgments. You should never do that. Why you are not supposed to be judgmental? Because judgments is a disaster. We should know everything so that we can judge. As we are just humans and we don't know a lot of things about other people, we are not supposed to judge. So என்னோட past relationshipல நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் வந்து never be judgmental. இது வந்து கொஞ்சம் சீரியஸான கொஸ்டின். இட்ஸ் லைக், do you believe a guy and girl can be best friends without developing any feelings? My answer is why not? ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்து வளரும் போது we have lot of friends, guys friends. For guys friends, for girls friends. If a guy and guy can be best friends forever without having any feelings, and a girl and girl can be best friends without having any feelings, why can't a guy and girl can be best friends without any feelings? It's very simple. பொண்ணும் லவ் பண்ணலாம், இப்போ பையனும் லவ் பண்ணலாம், பொண்ணும் லவ் பண்ணலாம். ஸோ லவ் அப்படின்ற விஷயம் எல்லாருக்குமே காமன் அப்படின்னும் போது ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற விஷயமா எல்லாருக்கும் காமன். ஸோ I think guy and girl can be best friends forever and ever without any feelings, but it is also possible between a guy and girl that one may get feeling and one will get feeling அப்படின்ட்டு பாசிபிலிட்டிஸும் இருக்குது. அதுக்காக நான் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தப்பு அப்படின்னு சொல்ல, இட்ஸ் ஜஸ்ட் லைக்
humans emotion when we connect with someone so much that we fall in love with someone. மாப்பிள இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான், இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா. And they will be our friend, best friend, and we feel good to be in love with that person, and that's how the feeling is started to glow. And also நான் அது தப்புன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் பையனும் பொண்ணும் ஃப்ரெண்ட்ஸாக கடைசி வரைக்கும் இருக்க முடியும், ஃபீலிங்ஸே இல்லாமலும் சொல்லுவேன். ப்ளீஸ் நீங்கள் 2 பேரில் யாரும் கஷ்டப்படாமல் இருந்தால் எல்லாமே நல்லது. And see you in my next vlog, and don't forget to leave a comment and subscribe to my channel. Okay, subscribe to my account. Bye. If you choose between a romantic partner and career, what would you choose? Very simple question. As I don't have a romantic partner, I'll choose my career right now. I'll answer this question if I have a romantic partner. Chill out.